இதே இது 3ஆம் பாவத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி ஆகும்னா சகோதரரால பணம் விரயம் ஏற்படும். அதாவது ஒண்ணு இவங்க சகோதரருக்கு கொடுத்திருப்பாங்க, அப்படி இல்ல அப்படின்னா சகோதரர் இவருடைய பணத்தை வாங்கி கொண்டு போய் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ இல்ல ஏதாவது தொலைச்சிட்டு வரதோ அதன் மூலமா பண விரயம் ஏற்படும். இது 4ஆம் பாவகத்துல இருக்காரு, 6ஆம் அதிபதி 4ஆம் பாவகத்துல இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னா சொந்த வீட்டுக்கு பணம் போறது, ஆனா அந்த வீடு பாதியிலே நின்றுச்சு. ஒரு இடம் வாங்குறதுக்காக பணம் போட்டு அதை கட்டுறது, அது ஒரு பாதியில நின்றுச்சு. அதுக்காக மறுபடியும் கடன், கடன் மேல கடன் வாங்குறது, தாயாரின் உடல்நிலைக்காக கடன் வாங்குறது. 5ஆம் பாவம்னு சொல்லி வரும்போது புத்திரத்துக்கு, அதாவது நம்மளுக்கு குழந்தைக்காக கடன் வாங்குறது, குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கு, அது எப்படி சரி பண்ணணும், இல்லனா எனக்கு இத்தனை வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லாம இருக்குது, அதற்கு உண்டான ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு இத்தனை மருத்துவமனைக்கு நீங்க போங்க, அலோபதி போங்க, ஹோமியோபதி போங்கன்னு சொல்லி அதன் மூலமா போய் அது மூலமா கடன் வாங்கி அந்த ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு.